ஹாய் கைஸ், நீங்கள் பார்த்துருக்க பேர்ட்ஸ் சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, லவ் பேர்ட்ஸ் கூண்டில் என்னென்ன வைக்கணும், அதோட கேர் எல்லாம் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா லவ் பேர்ட்ஸுக்கு மெயினாக ஒரு குச்சி வைக்கணும். ஏன்னா அது நிற்கும். நான் 2 குச்சியாக வச்சுருக்கேன். அது இங்கேருந்து அங்கே பறந்து நல்லா ஜாலியாக விளையாடும். அதுக்கப்புறம் ஒரு தினை வைக்கணும் மறக்காமல். ஏன்னா தினை அது மெயின் டிஷ்ஷே அதுதான். அதுக்கு மற்றதெல்லாம் சைட் டிஷ் மாதிரி தான் அதுக்கு. அதுக்கப்புறம் தண்ணி வைக்கணும். அப்புறம் பார்த்திங்கன்னா அதுக்கு நீங்கள் ப்ரீடிங் பண்ணுறதா, நான் ப்ரீடிங் பண்ணுற ஆசையில் இருக்கிறீங்கன்னா நிறைய லவ் பேர்டு வர மாதிரி ஆசையில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு பாட் கட்டணும். அப்போ தான் அது ப்ரீட் ஆகும். அதுக்கப்புறம் இல்லை நான் ஃபேன்சிக்கு தான் வளர்க்குறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாட் கட்ட தேவையில்லை. நீங்கள் சும்மா கூண்டை மட்டும் வச்சு தண்ணி மட்டும் ரெகுலராக மாற்றி வச்சிங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா அது ப்ரீடிங் சீசனில் செங்கல்லாம் சாப்பிடும். மறக்காமல் செங்கலை வைங்க. அப்புறம் இதில் கட்டில் போன் ஃபிஷ்ஷுன்பாங்க. இது வைக்கணும் கண்டிப்பாக. இது எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் லவ் பேர்ட்ஸுக்கு விளையாடுற டாய்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஊஞ்சலுக்கு இது எதாவது கட்டி விடுங்க. நான் கட்டி விடல, எதுவுமே இந்த நிற்கவே மாட்டேங்குது. ஆனால் கண்டிப்பாக நிற்கும். இந்த பழகிடுச்சு. பட் இருந்தாலும் அசிங்கமாக இருந்துச்சு நான் செஞ்சது. அதனால் நான் கழட்டிட்டேன். அதுவும் இல்லாமல் மேலே மாட்டி விடுற மாதிரியே இல்லை. எங்களுக்கு ஸ்லாப்பில் தான் செஞ்சுருக்கறனால மாட்டி விடுற மாதிரி இல்லை. சைடில் எங்கேயும் மாட்டி விட்டாலும் கரெக்டாக நிற்க மாட்டேங்குது. அதனால் நாங்கள் செய்யலை. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வேறு முட்டை வச்சுருக்குது. கண்டிப்பாக அடுத்தது சிக்ஸ் வந்தோடனே சிக்ஸை எப்படி பார்த்துக்கிறதுன்னு நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபஸ்ட்டு சிக்ஸ் வரட்டும் நான் என்னென்ன ஃபுட் கொடுக்குறது. அதுவும் இல்லாமல் நீங்கள் ப்ரீடிங் டைமில் கண்டிப்பாக இந்த இது வைங்க, கம்பு, சோளம், ராகி, கோதுமை எல்லாமே வைங்க. கண்டிப்பாக சாப்பிடாது. இது ட்ரை பண்ணி பார்த்துட்டு கம்புலாம் நல்லாவே சாப்பிட்ருச்சு. அதுக்கப்புறம் அவ்வளோதான் இந்த கேரு, அவ்வளோதான். அதுவும் இல்லாமல் வெயில் காலத்தில் அது கொத்தமல்லி கொடுங்க மறக்காமல். அதுக்கப்புறம் தண்ணி இந்த மாதிரி ஒரு ட்ரேகி இருந்தால் அதில் தண்ணி நினைப்பீங்க. கண்டிப்பாக அது போய் வெயிலில் ரொம்ப ஹீட்டாக இருந்தால் அதோட ஹீட் தணிச்சிட்டு குளிச்சிக்கும். அவ்வளோதான். ஓகே கைஸ், இந்த வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.